गाइस இன்னைக்கு நம்ம ஃபார்ம் டூர் போறோம். ஸோ இங்கே நல்லா க்ரீனிஷாக இருக்குது, நிறைய அனிமல்ஸும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இங்கே பின்னாடி வந்து மலை, ஒரு பெரிய மலை இருக்குது. சரி வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ் இதுதான் ஃபார்ம் என்ட்ரன்ஸ். செம க்ரீனிஷாக இருக்குல்ல, சுற்றி நிறைய ஃபார்ம்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு கேட்டை திறக்கலாம். ஸோ இந்த பக்கத்தில் இருந்து ஆரம்பிக்கலாம். இங்கே நிறைய மட்டைலாம் இருக்குது, நிறைய கோகனட் ட்ரீஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அப்படியே அந்த ஏஜிலலாம் போய் அங்கே இந்த இடத்துல ஃபென்சிங்லாம் போட்டிருக்குறாங்க. இங்கே பயங்கரமாக காற்றடிக்குது. ஆனால் இங்கே இந்த வழியாக இங்கே போகிறது சேஃப் இல்லை, ஏன்னா மட்டை எதாவது விழுந்துருச்சுன்னா அதான். அதனால் நான் இப்போ பாதியிலே டர்ன் பண்ணிட்டு இங்கே இந்த இதோ போட்டு வெளில போய் அந்த பக்கம் அந்த சைடில் என்ன இருக்குன்னு நான் காட்டுறேன். கொஞ்சம் ஓட வேண்டியது தான், ஏன்னா தேங்காய் விழுந்துட்டுருக்கு. இந்த பக்கமும் அதே தென்னை மரம் தான். அங்கேயும் ஃபென்சிங் இருக்குது, நிறையா பூவெலாம் இருக்குது. அப்புறம் இங்கே அதே டைப் ஆஃப் பூ, ஆனால் நிறையா டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. இந்த சைடு இப்படி தான் உள்ள அதே என்ட்ரி. இப்போ இங்கேருந்து ஜூம் பண்ணி காட்டுறேன். அங்கே கிணறு இருக்குது. மேக்ஸிமம் ஜூம் பண்ணுற அளவுக்கு பண்ணுறேன். பாருங்கள், நல்லா பக்கத்துலேருந்தே பார்க்கலாம். இப்போ ஜூம் அவுட் பண்ணிக்கிறேன். இங்கே கோழி அதெல்லாம் இருக்குது. இங்கேயும் தென்னை மரம். இங்கே ஒரு தொட்டி இருக்குது, கோழி மாடோட அந்த சாப்பாடு இருக்குது. இதுதான் தொட்டி. இங்கே ஒரு பெரிய தொட்டி, இங்கே ஒரு சின்ன தொட்டி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு இது இந்த பக்கம் போகலாம். இந்த இடத்துல நான் அங்கே சொன்னேன் கோகனட் ட்ரீஸ் நிறையா இருக்குன்னு, இந்த மாதிரிலாம் இல்லை. இங்கே கொஞ்சம் பேர் விளாண்டுட்டு இருக்காங்க. அதை பற்றி ஒரு வீடியோவில் நான் போடுறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த இடத்துல ஒரு கோகனட் ட்ரீ. இங்கெல்லாம் மட்டை உழுகுது, இங்கேயும் சேஃப் இல்லை, ஆனால் கொஞ்சம் பின்னாடி போயிட்டா சேஃப்டி. வாழை மரம் எல்லாம் நிறையா இப்போ தான் நட்டுருக்காங்க. வயலில் போடாமல் சைடில் போய் காட்டுறேன், ஃபென்சிங் கிட்ட போய் காட்டுறேன். இங்கே வைல்டு அனிமல்ஸ்லாம் வரும்னு சொல்கிறாங்க, நிறைய பேர் பார்த்துருக்கோம், செஞ்சுருக்காங்களாம். ஸோ தெரியுதா மவுண்டெயின், பெரிய மவுண்டெயின்ஸில் நிறையா அனிமல்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு வீடியோவில் அதில் ஏதோ அனிமல் ஏதோ வந்துச்சுன்னா, ஏதோ மாட்டுச்சுன்னா அதை ஃபோட்டோ எடுத்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோவை பண்ணி காட்டுறேன். ஸோ இதுதான் இங்கே ஒரு டவர் இருக்குது, லைனிங்கு. அங்கே ஒரு மாடு நிற்குது பாருங்கள். இங்கே மாடு நிறைய இருக்குது. ஃபென்சிங் வழியாக தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். இது மேலே ஏறலாம். இங்கே நிறையா முள் வச்சுருக்குறாங்க, ஏன்னா ஃபென்சிங் இன்னும் கம்ப்ளீட் பண்ணல, இனிமேல் தான் பண்ணி முடிக்க போகிறாங்க. ஏன்னா அந்த லாக்டவுனால் கம்ப்ளீட் பண்ண முடியல. இப்போ அதனால் இப்போ ஏதாவது அனிமல் ஏதாவது வந்துச்சுன்னா அதுக்கு பதிலாக அந்த முள்ளு செடி வச்சுருக்காங்க, காஞ்ச முள்ளு செடி. இப்போ இங்கே இறங்கலாம். இங்கெல்லாம் நிறைய மாங்காய் மரம்லாம் இருக்குது. அங்கே கொஞ்சம் பக்கத்தில் போகிறேன், அங்கே போனால் ஒரு மாடு இருக்குது. ஓ, நல்லா முள்ளாக இருக்குது, நிறையா முள். ஸோ இது மேலே ஏரியா போய்க்கலாம். இது எக்கச்சக்கமாக முள் இருக்குது.
அதான் மேன்யூர்லாம் போட்டிருக்குறாங்க. இங்கே நிறைய பொந்தெல்லாம் இருக்குது. எலிலாம் ப்ராப்ளம்ஸ் பண்ணோம். அதனால் எலி, அதுக்கப்புறம் ரேபிட்டு இதெல்லாம் ப்ராப்ளம்ஸ் பண்ணணும்னு சொல்லி அதுக்கு ட்ராப்பும் வச்சுருக்குறாங்க. ஒரு பக்கத்துலலாம் இருக்கும், ஒரு சில மரத்தில் தான் இருக்கும். அது போகும்போது நான் காட்டுறேன். இங்கே மெடிசினல் பிளான்ட்ஸ் கொஞ்சம் இருக்குது. மாங்காய் பாருங்கள், மாடு. இந்த இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வழியாக போக வேணாம் இங்கே, ஏன்னா மாடு வந்து முட்டிட போகுது. ஒரு ட்ராப் காட்டுறேன்னு சொன்னேன்ல, அது இனிமேல் தான் வரும். அந்த பக்கத்தில் ஒன்று இருக்குது. இது வரைக்கும் எதுவும் பிடிச்சதில்லை, அதில் பிடிக்கல. இப்போ தான் ரீசெண்டாக தான் வச்சாங்க. இல்லை அதோட கம்பிலாம் சுருட்டி வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் சுருட்டி வச்சுட்டாங்களான்னு நினைக்கிறேன். ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். சப்போஸ் இருந்துச்சுன்னா காட்டலாம். ஒரு சில இடத்துல போக முடியாது, ஏன்னா மாடு இருக்குது, முட்டிடும். ஸோ இப்போ இங்கெல்லாம் நிறைய மாங்காய் மரம் இருக்குது. நான் சொன்னேன்ல, அந்த லேண்டுக்கு, அந்த காலி லேண்ட் இருக்குல்ல, அந்த காலி லேண்டுக்கு அடுத்தது ஒரு மவுண்டெயின்ஸ் இருக்குது. அந்த மவுண்டெயின்ஸ்க்கு ஒரு ஹைக்கிங் போய் காட்டுறேன், அந்த வீடியோவும் போடுறேன். இப்படியே நடந்து போனால் ரொம்ப தூரம் நடந்து போகலாம். அதான் அது வரைக்கும் ஃபென்சிங் இருக்குது. இங்கே நிறையா சேவல் இருக்குது. சேவலை போய் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். செமையாக கத்துது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா, மயில் கத்துது. ஆனால் அது ரொம்ப தூரத்தில் இருக்குது. அப்படி ஃபோட்டோ கிடச்சிதுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோவை போடுறேன். ஒரே ஒரு எல்லா இடத்துலையும் அதை ஷெட்டு மாதிரி வச்சு கட்டி வச்சுருக்காங்க சேவலுக்கு. இப்போ எப்படி சவுண்டாக கற்றுது பார்த்தீங்களா? கைஸ், அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த கோழி ஷெட்டு இப்போ தாண்டுறோம். இந்த பக்கம்லாம் கொஞ்சம் போனால் அந்த பக்கம் ஒரு நிறைய முள் செடியெலாம் இருக்குது. ஜூம் பண்ணுறேன், இந்த பக்கத்துலேயே போகலாம். அப்புறம் இங்கெல்லாம் இங்கே கொஞ்சம் மாமரம்லாம் இருக்குது. மேங்கோ ட்ரீ, இங்கே ஒரு கம்பி ஆங்கிள் இருக்குது அந்த இடத்துல. இது மேலே ஏறலாம். இன்னும் காத்தடிச்சிட்டே இருக்குது. இதில் ஏதோ கயிறு கட்டி வச்சுருக்குறாங்க. மாமரம், நிறைய மாமரமாக இருக்குது. அப்படியே அந்த பக்கம் நெக்ஸ்ட்டு இதுக்கு போயிடும். அங்கே ஒரு ஆடு, அங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். இது வரைக்கும் ஆடு காமிக்கலன்னு நினைக்கிறேன். இப்போ பார்க்கலாம். கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டு ஜூம் பண்ணிக்கலாம், ஏன்னா அதுக்கு மேலே போக முடியாது. ஏன்னா அது வேறு லேண்டு, அங்குள்ள ஃபுல்லாக முள் செடியாக இருக்கும். அது போகிற சேஃப்டி இல்லை, அதனால இங்கேருந்து ஜூம் பண்ணி காட்டுறேன். பெரிய ஆடு, பிளாக் கலரில் ஒரு ஆடு இருக்குது. ஓகே, அப்படியே நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம உள்ளேருந்து கண்டினியூ பண்ணலாம். இந்த வழியாக ஏற முடியுமான்னு தெரியல. ஏறி ட்ரை பண்ணலாம். இங்கே இந்த அந்த மலையில் நிறையா பன்னி, நிறையா வைல்டு அனிமல்ஸ்லாம் இருக்குது. பெரிய வைல்டு அனிமல்ஸும் இருக்குது, சின்னதெல்லாமும் இருக்குது. இந்த பக்கம்லாம் நிறையா வைல்ட் டாக்ஸ்லாம் வச்சுருக்காங்க. வைல்ட் டாக்ஸ், அப்புறம் வைல்ட் கேட்ஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் இதெல்லாம் வரும், பன்னி, மயில், அப்புறம் மான், இதெல்லாம் வரும். ஃபென்சிங் வழியாக அந்த எட்ஜ் வரைக்கும் தான் நம்ம போக முடியும். அதுக்கு அடுத்த வாட்டி அந்த ட்ரக்கிங் வீடியோன்னு சொன்னால, அந்த ட்ரக்கிங் வீடியோவில் நம்ம அந்த ஃபென்சிங் தாண்டி அந்த மலை வரைக்கும் அந்த டவர் தெரியுதா, ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
அந்த தூரத்தில் இருக்க இந்த 1/2 கிலோமீட்டரில் இருக்க அந்த டவர் வரைக்கும் போய் அங்கே சுற்றி அங்கே என்ன இருக்குது, ஏதோ அனிமல்ஸ் பார்க்க முடியுமா அதெல்லாம் காமிக்கிறேன். நிறையா இருக்குது மாமரம்லாம். வெயிட் பண்ணுங்க, அங்கே ஒன்று பாம்பு புத்து இருக்குது, அதாவது கரையான் புத்து. பாம்பு போய் ஆக்கிபை பண்ணிக்கும். அது கொஞ்சம் தூரத்துலேருந்தே பார்க்கலாம், ஏன்னா உள்ளது ஏதாவது வெளில வந்துருச்சுன்னா ரிஸ்க்கு. ஜூம் பண்ணி காட்டுறேன், நல்லா தெரியுதா? ஏதாவது இருக்கும். இங்கே வாழை மரம் இருக்குது. சரி அங்கே தான் இருக்குது. இங்கே எல்லாம் வாழை மரம்லாம் இருக்குது இல்லை, ஆனால் நிறைய மாமரம் எக்கச்சக்கம் இருக்குது. இது வரைக்கும் தான் அந்த ஃபென்சிங். ஒரு பைப் இருக்குது. கொஞ்சம் அந்த கார்னரில் போய் இந்த டைம்ல ஏதாவது அனிமல் வெளில வர்றதுக்கு சான்ஸ் இருக்கும். ஏன்னா இந்த ஈவினிங் டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, வெளிச்சம் கம்மியாக ஆரம்பிச்சிச்சு. அப்படியே கொஞ்சம் சைடில் போய் ரொம்ப ஒட்டி போவேனா, சைடில் போய்ட்டு அப்படியே கிளம்பிடலாம். இந்த பக்கம் ஃபென்சிங், அந்த பக்கம் இங்கே நிறையா குச்சியில் இருந்துச்சு, தடுக்கி விட்டுருச்சு. ஃபென்சிங் கிட்டேருந்து இங்கே பார்த்தா இது தெரியுது. இங்கே ஒரு காலி லேண்ட் இருக்குது. இந்த இடத்துல கூட நிறைய பன்னிலாம் காலையில் டைமில் வரும்னு சொல்லுவாங்க. இங்கே மாமரம். இந்த மாங்காய் காமிக்கிறேன், நல்லா பக்கத்தில் போய். இங்கே ஒரு புளி மரம் இருக்குது, ரொம்ப சின்னதான், டாமரன் ட்ரீ, ரொம்ப குட்டி. கொஞ்சம் வருஷம் தான் ஆச்சு, ஒரு 5-6 வருஷம் ஆச்சு, ரொம்ப பெருசாக இருக்குது. இதோ பாருங்கள், நல்லா இருக்குது பார்த்தீங்களா, பச்சை கலரில். இன்னும் அதில் எதுவும் ரைப் ஆகலை, எல்லாம் ரா தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் ரைப் ஆகி கீழே விழுந்துருக்கு. இல்லைன்னா மரத்துலேயே ரைப் ஆகிட்டு காற்றுக்கு மோஸ்ட்டாக எல்லாம் ராவாகவே விழுந்துடும். ரைப் ஆகிற வரைக்கும்லாம் இருக்காது, ஏன்னா பயங்கர காற்றடிக்கும். மழை இருக்குல்ல, இது நல்லா வியூ பாருங்கள், நல்லா இருக்குது. மழை பக்கத்துலேயே நம்ம போய் அந்த ட்ரக்கிங் வீடில் கண்டிப்பாக காட்டுறோம். போனால் சுற்றியும் மாங்காய் மரம் தான் இருக்கும். சூப்பராக இருக்குல்ல, இது நல்லா இருக்கு. எல்லாம் ட்ராப்பு ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் காட்டுறேன்னு சொன்னல, ஆனால் முன்னாடி ரிமூவ் பண்ணிட்டாங்க, நேற்றுக்கே ரிமூவ் பண்ணிட்டாங்க எல்லாத்தையும். சரி, ஆக்சுவலி நான் மறந்துட்டேன், சொல்லும் போது நான் அப்போவே சொல்லியிருக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த மலையில் நிறைய யானை இருக்குன்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டில் நாங்களே நிறைய வாட்டி பார்த்துருக்குறோம் யானை. இப்போல்லாம் வரதே இல்லை யானை. ஸோ அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிச்சு. Thank you for watching this video guys. Subscribe பண்ணுங்க and smash the bell button. Thank you.